வணக்கம் வியூவர்ஸ், வெல்கம் டு நெல்லை எஸ்ஏபி கிச்சன். இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, இருமல், சளி, காய்ச்சல் எல்லாத்துக்கும் சரியாகிற மாதிரி ஒரு கஷாயம் பார்க்க போகிறோம். இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். வாங்க தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 5 கிராம் திப்பிலி, 5 கிராம் அக்கரா, 5 கிராம் சித்திரத்தை, 5 கிராம் சுக்கு, 5 கிராம் அதிமதுரம், ஒரு 2-3 தூதுவளை இலை, ஒரு 2 ஆடாதொடை இலை, கொஞ்சம் துளசி, ஒரு வெத்தலை, ஒரு கற்பூரவள்ளி இலை, இதை ஓமவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க, ஒரு கருப்பட்டி, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் விதமல்லி. இது தேவையான பொருட்கள். சட்டி காஞ்சிட்டு இந்த எல்லா பொருளையும் வறுத்துற வேண்டியதான். சுக்கு, திப்பிலி, சித்திரத்தை, அதிமதுரம், அக்கரா எல்லாத்தையும் லேசாக சூடு வர்றது வரைக்கும், வாடை வர்றது வரைக்கும் வறுத்தா போதும். நல்ல கடாய் சூட்லேயே இந்த ஜாமாவெல்லாம் நல்லா வறுத்தா போதும். வேற எதுவும் எண்ணெயெல்லாம் ஊற்றிடாதீங்க. நல்லா ஸ்மெல் வர்றது வரைக்கும் வறுத்து எடுத்தாச்சு. தனியாக ஒரு பாத்திரத்தை தட்டிக்கோங்க. அடுத்தாப்புல அதே கடாயில் கொத்தமல்லியும் மிளகையும் ஒன்றா போட்டுருங்க. போட்டுட்டு மிளகு பொரியிற வரைக்கும் வறுத்தா போதும். விதமல்லியையும் மிளகையும் ஒன்றாவே போட்டு வறுத்துருங்க. மிளகு வந்து வறுக்கும் போது கொஞ்சம் தள்ளி நின்று வறுத்துக்கோங்க, ஏன்னா வெடிக்கும். வாடை வர்றது வரைக்கும் வறுத்தா போதும். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இந்த பொருளெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இதை வந்து இப்போ ஒரு இடித்து காட்டுறேன். இடித்த பிறகு மிக்சியில் போட்டு திரிச்சுக்கோங்க. சுக்கு, அதிமதுரத்தை இடித்த ஜாமாவெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ நான் திரிச்சு காட்டுறேன். மிக்சி ஜாரில் பாருங்கள். இந்த மாதிரி இடிச்சிட்டு மிக்சியில் போட்டு திரிச்சிங்கன்னா அந்த பொடி சீக்கிரம் திரிச்சிடும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி கூட ஒரு துண்டு கருப்பட்டி, ஒரு ஆடாதொடை இலை, 3 கற்பூரவள்ளி இலை, ஓமவள்ளி இலை எல்லாம் சொல்லுவாங்க, தூதுவளை இலை, வெத்தலை, துளசி எல்லாத்தையும் போட்டு இந்த இலையோட சாறு வந்து நல்லா இறங்கணும். கரெக்டாக 10 நிமிஷம் ஆயிருக்கு. கருப்பட்டி தண்ணியோட இந்த இலையோட சாறுலாம் நல்லா எசன்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அந்த பொடியை போட்டு காட்டுறேன். இந்த பொடி ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு கொதிச்சோடனே அடுப்புல இருந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த கஷாயம் ரெடி ஆயிட்டு இதை ஃபில்டர் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. ஃபில்டர் பண்ணி கொண்டு வந்து எடுத்தாச்சு. இந்த கஷாயம் பெரியவங்க சிறியவங்க குடிக்கலாம். கர்ப்பிணிகள் குடிக்க வேண்டாம். இந்த கஷாயம் சளி, இருமல், வறட்டு இருமலுக்கு ரொம்ப நல்லது. இந்த கஷாயம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.